ஆவியே என் பலன், வார்த்தையில் என் ஜீவன். எல்லாரும் சொல்லுங்க. ஆவியே என் பலன், வார்த்தையில் என் ஜீவன். முழு மனதோடு ஆராதிக்கின்றோம், மனநிறைவோடு ஆராதிக்கின்றோம், முழு மனதோடு ஆராதிக்கின்றோம், மனநிறைவோடு ஆராதிக்கின்றோம். ஆவியே என் பலன், வார்த்தையில் உம்முடைய வார்த்தை வரட்டும். ஆவியே என் பலன், வார்த்தையில் என் ஜீவன். எல்லாரும் முழு மனதோடு ஆராதிக்கின்றோம், மனநிறைவோடு ஆராதிக்கின்றோம், முழு மனதோடு ஆராதிக்கின்றோம், மனநிறைவோடு ஆராதிக்கின்றோம். தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும், இருள் பள்ளத்தாக்கில் தனியாய் நான் நடந்தாலும். எல்லாரும் பாருங்க. தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும். எத்தனை பேர் உங்களை கைவிட்டிருக்கலாம்? தனியாய் நான் நடந்தாலும் தடைகளை உடைப்பவர் முன் செல்வார், மதிகளை தகர்ப்பவர் வழி செய்வார், கடலையும் பிளப்பவர் வழியளிப்பார். நம்மை தாங்கிடும் தகப்பனவர், நம்மை தப்புவிக்கும் தாயும் அவர். தடைகளை உடைப்பவர் முன் செல்வார், மதிகளை தகர்ப்பவர் வழி செய்வார், கடலையும் பிளப்பவர் வழியளிப்பார். நம்மை தாங்கிடும் தகப்பனவர், நம்மை தப்புவிக்கும் தாயும் அவர். மனதோடு ஆராதிக்கின்றோம், மனநிறைவோடு ஆராதிக்கின்றோம், முழு மனதோடு ஆராதிக்கின்றோம், மனநிறைவோடு ஆராதிக்கின்றோம், முழு மனதோடு உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். எஸ் எஸ் ஓஹோ, மனநிறைவோடு உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். தடைகளை உடைப்பவர் முன் செய்வார், மதில்களை தகர்ப்பவர் வழி செய்வார், கடலையும் பிளப்பவர் பதில் அளிப்பார். அவர் நம்மளுடைய தகப்பனானவர், நம்மளை தாங்கிடும் தாயுமானவர். நீங்க நம்பின மனிதர்கள் உங்களை கைவிட்டிருக்கலாம். தாவீது சவுலை நம்பினான், ஆனால் சவுல் தாவீதை கைவிட்டுட்டான். ஆனால் கர்த்தர் தாவீதுக்கு கொடுத்த ஒரு வாக்குத்தத்தத்தை கூட கைவிடவே இல்லை. நீங்கள் இன்னைக்கு அநேக நண்பர்களை, அநேக பேரை நீங்க நம்பி இருக்கலாம், ஆனால் அவர்கள் உங்களை கைவிட்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஒரு வாக்கை கூட கைவிடாத தெய்வம், அத்தனையும் நிறைவேற்றுகிற தெய்வம். ஹல்லேலூயா. ரெண்டு கரங்களை உயர்த்தி, நம்பின மனிதன் நன்றி இல்லாமல் போனாலும், காரணமின்றி வெறுத்து நகைத்து பேசினாலும். இப்ப பாருங்க, நீங்க நம்பின மனிதன் நன்றி இல்லாமல் போனாலும், காரணமின்றி வெறுத்து நகைத்து பேசினாலும். ரெண்டு கரங்களை வைத்து, தடைகளை உடைப்பவர் எல்லா மதில்களும் தகர்க்கப்படும், பதிலளிப்பார்.
மனதோடு ஆராதிக்கின்றோம். மன நிறைவோடு ஆராதிக்கின்றோம். இப்ப நீங்க பாருங்க, நீங்க பாருங்க. முழு மனதும் ஆராதிக்கின்றோம். மன நிறைவோடு ஆராதிக்கின்றோம். என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே என் கூட இருங்கப்பா. கண்கள் பார்க்கட்டும் நீர் கூட இருப்பதை. ராகமா ஷரரே, இல்லாமல் நான் வாழ முடியாது. என் கூடவே ரெண்டு கரங்களை உயர்த்தி சரண்டர் ஆகுங்க பார்க்கலாம். என்னுடைய பலனை உங்ககிட்ட கொடுக்கிறேன், என்னுடைய பணத்தை உங்ககிட்ட கொடுக்கிறேன், என்னுடைய ஞானத்தை கொடுக்கிறேன். நீங்க இல்லாம என்னால வாழ முடியாது. என் பக்கத்திலே ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. இருளான என் பாதைக்கு நீங்க தான்ப்பா வெளிச்சம். உங்களுடைய ஆவியை எனக்கு கொடுத்தீங்களே. உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே, என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும். இந்த முதல் ஆராதனைக்கு வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீங்க தான்ப்பா வெளிச்சம். அவருடைய பாதைக்கு வெளிச்சம், வாழ்க்கையில வெளிச்சம், அவருடைய வேலையில நீங்க தான் வெளிச்சம். என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, நீர் இல்லாமல் நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமமும் அல்ல, அவருடைய ஆவியினாலேயே ஆகும். ஹalleluya. பலமும் அல்ல, பராக்கிரமம் அல்ல, ஆவியினால் ஆகும். அவருடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். பலமும் அல்ல, என்னுடைய பலன் அல்ல, என்னுடைய பணம் அல்ல, என்னுடைய சொத்துக்கள் அல்ல, ஆவியினாலே எல்லாம் ஆகும். ரெண்டு கரங்களை ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நாங்கள் ஆராதிக்கிற ஒரே சபையா, ஒரே ஆவியில உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. ஹalleluya, ஹalleluya. சுத்திகரியும், சுத்திகரியும், பாவங்களை சுத்திகரியும், குணமாக்கும், குணமாக்கும், வியாதிகளை குணமாக்கும். எல்லாரும் சுத்திகரியும், சுத்திகரியும். என்னுடைய வீட்டை சுத்திகரிங்கப்பா, என்னுடைய சரீரத்தை சுத்திகரிங்க, என்னுடைய இருதயத்தை சுத்திகரிங்க. என்னென்ன பாவம் இன்னும் ஒழித்து கொண்டிருக்கிறது அத்தனையும் வியாதியை குணமாக்கும். ரெண்டு கரங்களை ஹalleluya, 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 ஹalleluya. ஜெபம் கேளும், ஜெபம் கேளும்.
பதில் தாரும், கண்ணீருக்கு பதில் தாரும். பாருங்க, ஜெபம். எங்களுடைய ஆராதனையை கேளுங்கப்பா. நாளைக்கு இல்ல, இன்றைக்கே எங்களுக்கு ஒரு பதிலை தாருங்க. பதில் தாரும், பதில் தாரும், கண்ணீருக்கு பதில் தாரும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. விடுதலையை விடுதலையை விரும்புகிறோம் ஐயா. தாருமையா, தாருமையா, இப்பொழுதே தாருமையா. எல்லாரும் பாடுங்க. விடுதலையை விடுதலையை விடுதலையோம் ஐயா. தாருமையா, தாருமையா, ஒரு விடுதலை. எந்தெந்த இடத்துல விடுதலை இல்லாமல் இருக்கிறது, ஆவியானவரை நான் பேசுகிறேன். ரெண்டு கரங்களை உயர். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. பலமும் பலமும் ஆவியினால உடைந்த கட்டடங்கள் கட்டப்படும். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வராமல் இருக்கிறதோ, you gonna restore them. Hallelujah, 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 hallelujah. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. அப்படியே அறிக்கை பண்ணுங்க பார்க்கலாம். நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. என்னோட ஊழியத்துல எனக்கு தோல்வியே இல்லை. என்னுடைய வேலை ஸ்தலங்கள் தோற்று போவதில்லையே. நீர் என்னோடு, நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. ஐயா, நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் என்னாலும் வெற்றி வெற்றியே, என்னாலும் வெற்றி வெற்றியே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடைசியா ஹல்லேலூயா. Hallelujah to you, Lord Jesus. All the glory. You take all the glory. You take all the honor. Whatever we do, let it glorify the name of the Lord Jesus. Hallelujah. Hallelujah. எல்லாரும் கரங்களை உயர்த்தி. Hallelujah. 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 நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே, என்னாலும் வெற்றி வெற்றியே. சொல்லுங்க. என்னாலும் வெற்றி வெற்றியே, என்னாலும் வெற்றி வெற்றியே. நல்ல கரங்களை தட்டி வெற்றி தந்த தெய்வத்துக்கு, நீர் என்னோடு இருக்கிற வரைக்கும் என்னாலும் வெற்றி வெற்றியே. We love you, Jesus. அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஏராளமான ஜனங்கள் நமது ஆலயத்திற்கு வந்து விடுதலை,
சுகம், ஆசிர்வாதம் மற்றும் சமாதானம் பெற்று செல்கின்றனர். நமது சபையின் ஆராதனை நேரங்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் முதலாம் ஆராதனை அதிகாலை 5 மணிக்கும், இரண்டாம் ஆராதனை காலை 7 மணிக்கும், மூன்றாம் ஆராதனை காலை 9 மணிக்கும், நான்காம் ஆராதனை மாலை 6:30 மணிக்கும் நடைபெறும். முதல் 3 ஆராதனைகளையும் நீங்கள் நேரலையாக சபையின் யூடியூப் வலைதளத்தில் உள்ள IPA சர்ச் கிணத்துக்கடவு சேனலில் உலகத்தின் அனைத்து பகுதிகளிலும் இருந்து பார்த்து பயனடையலாம். சிறுவர்களுக்கான ஓய்வு நாள் பள்ளி முதலாம் ஆராதனையில் காலை 5:45 மணிக்கும், இரண்டாம் ஆராதனையில் காலை 7:45 மணிக்கும், மூன்றாம் ஆராதனையில் காலை 9:45 மணிக்கும் நடைபெறும். மாதாந்திர அறிவிப்புகள். ஒவ்வொரு மாதமும் மாதத்தின் 1ஆம் தேதியன்று எண்ணெய் பூசி சுகமளிக்கும் வாக்குத்தத்த ஆராதனை அதிகாலை 5 மணிக்கும் காலை 10 மணிக்கும் நடைபெறும். ஒவ்வொரு மாதமும் 2ஆம் வெள்ளிக்கிழமை அன்று திறப்பின் வாசல் முழிரவு ஜெபம் இரவு 10 மணிக்கு நடைபெறும். ஒவ்வொரு மாதமும் 3ஆம் வெள்ளிக்கிழமை அன்று கட்டுகளை அவிழ்க்கும் உபவாச ஜெபம் காலை 10 மணிக்கு நடைபெறும். இக்கூட்டங்களில் கலந்து கொண்டு தேவ ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள உங்கள் யாவரையும் அன்புடன் அழைக்கிறோம். வாரத்திற்கான அறிவிப்புகள். ஒவ்வொரு புதன்கிழமையன்றும் வாலிப சகோதரர்களுக்கான ஜெப கூடுகை மாலை 7 மணிக்கு நடைபெறும். ஒவ்வொரு வியாழக்கிழமையன்றும் ஆண்களுக்கான ஜெப கூடுகை புதிய ஆலயத்திலும், பெண்களுக்கான ஜெப கூடுகை பழைய ஆலயத்திலும் மாலை 7 மணிக்கு நடைபெறும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையன்றும் வாலிப சகோதரிகளுக்கான ஜெப கூடுகை மாலை 5 மணிக்கு நடைபெறும். நமது சபையில் தினமும் காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை ஜெபக்குழுவாக இணைந்து சபைக்காகவும் தேசத்திற்காகவும் ஜெபங்கள் ஏறெடுக்கப்படுகிறது. சபை ஆராதனையில் கலந்து கொள்ள உங்கள் யாவரையும் அன்புடன் அழைக்கிறோம். எங்களது முகவரி IPA ஜெப ஆலயம், சர்வம் தியேட்டர் பின்புறம், பொள்ளாச்சி மெயின் ரோட், கிணத்துக்கடவு 642109. ஜெப உதவிக்கு பாஸ்டர் E. ஜெயராஜ் 9443435618 9488873284.